Welcome back to my channel. இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது 15 நேஷனல் பேர்ட்ஸ் பிளஸ் அதோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். அதுக்கு முன்னால உங்ககிட்ட ஒரு கேள்வி. மயில் நமது தேசிய பறவையாக எந்த வருடம் அறிவிக்கப்பட்டது? In which year peacock was announced as India's national bird? இதற்கான பதில கெஸ் பண்ணி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் இதோட விடையை கடைசியில சொல்றேன். இப்போ வாங்க தேசிய பறவைகளை இனம் கண்டு கொள்ளலாம். இது கொஞ்சம் குவிஸ், கொஞ்சம் இன்ஃபோ. Which country's national bird is quetzal? Quetzal எந்த நாட்டின் தேசிய பறவை? மெக்சிகோ, குவாட்டமாலா, ஸ்பெயின். குவாட்டமாலா சென்ட்ரல் அமெரிக்கால மெக்சிகோ பக்கத்துல இருக்கிற ஒரு நாடு. அதன் தேசிய பறவை இந்த ரெஸ்பிளெண்டன்ட் quetzal. இதோட கலர் ரெக்கைகளும் நீண்டு வாழும் இதோட சிறப்பு அம்சங்கள். மாயன் சிவிலைசேஷன் காலத்திலிருந்து புராணங்கள் எல்லாம் புனிதமாக குறிப்பிடப்பட்டிருக்கிற பறவை. இன்னைக்கும் அவங்களுக்கு இது புனிதமானது தாங்க. முட்டையிடும் காலங்களில் மரப்பொந்து அமைச்சு அதுல குடியேறும். உங்களுக்கு தெரியுமா, குவாட்டமாலா தேசிய கொடியிலும் இந்த பறவையிடம் பெற்றிருக்கு. அதோட அந்த நாட்டின் கரன்சியோட பேரும் quetzal தாங்க. Which country's national bird is Hoopoe? Hoopoe எந்த நாட்டின் தேசிய பறவை? இஸ்ரேல், பங்களாதேஷ், ஈராக். இஸ்ரேல் மிடில் ஈஸ்ட் சொல்லப்படுற ஆசிய பகுதியை சார்ந்த நாடு. இதன் தேசிய பறவை Hoopoe. இதன் கிரீடம் போன்ற அமைப்பு இதன் சிறப்பம்சமாகும். இதனுடைய குரலாலதான் இதற்கு இந்த பெயர் வந்தது. மரப்பொந்துகளிலும் பாறை இடுக்கிலும் கூடு கட்டி வாழக்கூடிய பறவை. உங்களுக்கு தெரியுமா, கூட்டுல குஞ்சு பறவைகள் தனியாக இருக்கும் போது அவற்றை பிடிக்க வரும் சிறு விலங்குகளை இந்த குஞ்சுகள் தங்களுடைய ஃபேசஸ், அதாவது மலக்கழிவுகளை அவைகளுடைய முகத்துல பீச்சு அடிச்சு விரட்டி விட்டுருமா. Which country's national bird is raven? அண்டங்காக்கை எந்த நாட்டின் தேசிய பறவை? பூட்டான், தாய்லாந்து, பிலிப்பீன்ஸ். பூட்டான் இந்தியாவின் அண்டை நாடு. இது முழுக்க முழுக்க மலைப்பாங்கான தேசம். இதன் தேசிய பறவைதான் ரேவன் சொல்லப்படுற அண்டங்காக்கை. ரேவன்கள் குரோன்னு சொல்லப்படுற சாதாரண காக்கைகளோட சற்று பெரிதானவை. இவர்கள் புத்திசாலித்தனத்துக்கும் குறும்புத்தனத்துக்கும் பெயர் போனவை. நாம் எப்படி அண்டங்காக்கைகளை முன்னோர்களை வழிபடுறோமோ அதை விட அதிகமான செல்வாக்கு பூட்டானில் இந்த பறவைக்கு உண்டுங்க. காக்கை முகம் கொண்ட காங்கோ ஜாரடாங்சான் அப்படிங்கிற மகாகால தேவருடைய உருவமாக பார்க்கப்படுது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, பூட்டான் அரசர்களுடைய கிரீடம் ரேவன் கிரவுன்னு சொல்லப்படுற அண்டங்காக்கை தலைவடிவம் கொண்ட கிரீடமாகும். Which country's national bird is rhinoceros hornbill? Rhinoceros hornbills எந்த நாட்டின் தேசிய பறவை? ஜார்டன், சிங்கப்பூர், மலேசியா. rhinoceros hornbills மலேசியாவின் தேசிய பறவை. பொதுவா எல்லா ஹார்ன்பில்ஸ்க்கும் மூக்குக்கு மேல நெற்றி பகுதியில கொம்பு போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அதுதான் இவற்றின் பெயர் காரணமும் கூட. அதிலும் இந்த வகை ஹார்ன்பில்ஸ்க்கு கொம்பு காண்டாமிருக கொம்பு போல மேல் பக்கமா வளைஞ்சிருக்கிறதுனால இவர்களுக்கு rhinoceros hornbillsனு பேரு. உங்களுக்கு தெரியுமா, முட்டையிடும் காலத்துல பெண் பறவை தன்னை தானே சிறைப்பிடித்துக் கொள்ளுமாம். அதாவது மரப்பொந்துல முட்டையிட்ட பிறகு பெண் பறவையும் உள்ள போயிடுமாம். ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து அந்த கூட்டினுடைய நுழைவாயிலை பலவித கலவைகளாலான பிசினை கொண்டு அடைச்சிடுமாம். பிறகு அந்த வாயிலில் ஒரு சிறு துளையை போட்டு ஆண் பறவை பெண் பறவைக்கும் அதன் குஞ்சுகளுக்கும் தினமும் இறை கொண்டு வந்து கொடுக்குமாம். Which country's national bird is robin? Robin எந்த நாட்டின் தேசிய பறவை? UK, USA, கனடா. ராபின்ஸ் யுனைடெட் கிங்டமோட தேசிய பறவை. பொதுவா கழுத்து பகுதியில அடர்ந்த ஆரஞ்சு அல்லது சிகப்பு நிறத்திட்டு இருந்தா அவை ராபின் பறவைகள்னு அறியப்படுது. இது யூரோப்பியன் ராபின் வகையை சேர்ந்ததாகும். ராபின் குஞ்சுகள் முதல் ஒரு வருடம் பிழைக்கிறதே ரொம்ப அபூர்வம்னு சொல்லப்படுது. அப்படி பிழைச்சிட்டு அவை நீண்ட காலம் வாழக்கூடிய பறவைகள். உங்களுக்கு தெரியுமா, ஹான் ராபின் பறவைகள் ரொம்ப சண்டைக்கார பறவைகள்னு அறியப்படுது. அதாவது டெரிட்டோரியல் ஃபைட்டர்ஸ். சில சமயம் தங்களோட பிரதிபலிப்பு கூடவே பயங்கரமா சண்டை போட்டுக்குமாம். ஏன் ஏரியாக்குள்ள நீ எப்படி வரலாம் அப்படின்னு. Which country's national bird is green peasant? பச்சை மஞ்சுரி எந்த நாட்டின் தேசிய பறவை? பெரு, ஜமைக்கா, ஜப்பான். கிரீன் பெசன்ட்ஸ் ஜப்பானின் தேசிய பறவை. பொதுவா தேசிய பறவைகள் அந்தந்த நாட்டில் மட்டும் காணப்படும் பறவைகளாக இருக்கும். மோஸ்ட்லி என்டேஞ்சர்ட் ஸ்பீஷீஸ் அல்லது பாதுகாக்கப்பட்ட பறவைகளாக இருக்கும். அந்த வகையில இந்த கிரீன் பெசன்ட்ஸும் ஜப்பானில் மட்டுமே காணப்படும் அரிய பறவைகளாகும். எல்லா பெசன்ட்ஸையும் போல ஆண் கலர்ஃபுல்லாகவும் பெண் பழுப்பு நிறத்திலையும் இருக்கும். இவ்வளவு அழகான இந்த பறவைகளுக்கு ஆயுட்காலம் வெறும் 2 அல்லது 3 வருடங்கள் தானாம். உங்களுக்கு தெரியுமா, கிரீன் பெசன்ட்ஸ் நிலநடுக்கம் வருவதை முன்கூட்டியே உணர்ந்து கூட்டமாக குரல் கொடுத்து எச்சரிக்குமாம். Which country's national bird is kiwi? Kiwi எந்த நாட்டின் தேசிய பறவை? ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, நியூ கினி. நியூசிலாந்தின் தேசிய பறவை கிவி. இவைகளால் பறக்க முடியாது. மற்ற மாந்தைகளை போன்ற இரவு நேர பறவைகள். மூக்கின் நுனியில் துவாரம் கொண்ட ஒரே பறவை இனம். அதனால இவற்றுக்கு மோப்ப சக்தி ரொம்ப அதிகம். எவ்வளவு அதிகம் அப்படின்னா,
கண்ணால பாக்குறதுக்கு முன்னாடியே ஒரு பொருளை கரெக்டா கண்டுபிடிச்சிருமா. அதனால இவற்றுக்கு கண் பார்வை மிகவும் குறைவாம். உங்களுக்கு தெரியுமா, ஆண் பறவைகள் தான் அடை காக்கும். அதோட ஆண் பறவைகளை விட பெண் பறவைகள் சற்று பெரியதாக இருக்கும். குஞ்சுகள் வெளியே வரும்போதே முழுவதும் வளர்ந்த நிலையில இருக்கிறதுனால பெண் பறவைகள் இவற்றுக்கு உணவு ஊட்டுவதே இல்லையாம். Which country's national bird is grey peacock pheasant? சாம்பல் மேல் பெசன்ட் எந்த நாட்டின் தேசிய பறவை? ஈரான், கம்போடியா, மியான்மர். இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கிற மியான்மரோட தேசிய பறவைதான் கிரே பீகாக் பெசன்ஸ். இதற்கு பர்மீஸ் பீகாக் பெசன்ஸ்னு ஒரு பேர் உண்டு. மயில்களை போன்ற நிலநிற புள்ளிகள் இவற்றின் சிறப்பம்சம். இவர்கள் சவுத் ஏசியா ஃபுல்லா பரவலா காணப்படுது. குஞ்சுகள் பொறிந்த 1 மணி நேரத்திலேயே தாயோடு சேர்ந்து இறை தேட கிளம்பிடுமாம். உங்களுக்கு தெரியுமா, ஃபீமேல் பெசன்ஸும் குஞ்சுகளும் பிரவுன் கலர்ல இருக்க காரணம் அவைகள் வாழும் இடங்களிலும் உணவு சேகரிக்கும் இடங்களிலும் காமஃப்ளேஜாக சௌகரியமா இருக்குமாம். Which country's national bird is Dr. bird? டாக்டர் பறவை எந்த நாட்டின் தேசிய பறவை? ஜிம்பாப்வே, சவுத் ஆப்பிரிக்கா, ஜமைக்கா. ஜமைக்கா கரிபியன்ஸில் இருக்கிற ஒரு ஐலண்ட் நேஷன். இதனுடைய தேசிய பறவை தான் டாக்டர் பேர்ட். ஆக்சுவலி இது ஸ்வாலோ டெயில் ஹம்மிங் பேர்ட்ங்கிற ஒரு ஹம்மிங் பேர்ட் ஸ்பீஷிஸ். ஹம்மிங் பேர்ட்ஸ்ல கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட வகைகள் உண்டு. இதனுடைய கருப்பு நிற தலைப்பகுதியும் நீண்ட கருப்பு நிற இரட்டைவாலும் அந்த நாளையே டாக்டர் கூட்ட நினைவுபடுத்துவதா இருக்கிறதுனால இதற்கு டாக்டர் பேர்ட்னு பேர். இது ஜமைக்கால மட்டும் காணப்படும். ஹம்மிங் பேர்ட்ஸ் தான் வேர்ல்ட் ஸ்மாலஸ்ட் பேர்ட்ஸ் அண்ட் அதனுடைய எக்ஸ் தான் வேர்ல்ட் ஸ்மாலஸ்ட் பேர்ட் எக்ஸ் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். பட் உங்களுக்கு தெரியுமா, ஹம்மிங் பேர்ட்ஸ் மட்டும் தான் பின்னோக்கி பறக்கக்கூடிய பறவை. சோ 4 திசைகளிலும் பறக்கக்கூடிய ஒரே பறவை ஆகுது. அது மட்டும் இல்ல, இதனால தலைகீழா கூட பறக்க முடியுமா. Which country's national bird is jungle fowl? காட்டுக்கோழி எந்த நாட்டின் தேசிய பறவை? ஸ்ரீலங்கா, டான்சானியா, மால்டிவ்ஸ். காட்டுக்கோழி ஸ்ரீலங்காவின் தேசிய பறவை. காட்டுக்கோழிகள் மட்டும் 4 வகை உண்டு. கிரீன் ஜங்கிள் ஃபால், ரெட் ஜங்கிள் ஃபால், கிரே ஜங்கிள் ஃபால் மற்றும் இவை ஸ்ரீலங்காவில் மட்டும் காணப்படும் அரிய வகை. அதனால இவற்றுக்கு சிலோன் ஜங்கிள் ஃபால்னு ஒரு பேருண்டு. இதன் உடலின் ஆரஞ்சு ப்ளூமேஜ் மற்றும் இதன் சிகப்பு நிற கொண்ட நடுவில் உள்ள மஞ்சள் நிறத்திட்டும் இதன் அடையாளங்கள். உங்களுக்கு தெரியுமா, காட்டுக்கோழிகள் தங்கள் குஞ்சுகளை 12 வாரத்துக்கு பிறகு தங்கள் வட்டத்திலிருந்து விரட்டி விட்டுருமா. வெளியேற்றப்பட்ட குஞ்சுகள் பிறகு தங்களுக்குன்னு ஒரு குரூப்பை உருவாக்கிக்குமா. Which country's national bird is bald eagle? வெண்டலை கழுகு எந்த நாட்டின் தேசிய பறவை? ரஷ்யா, டென்மார்க், USA. பால்ட் ஈகிள்ஸ் யுஎஸ்ஏவின் தேசிய பறவை. இது நார்த் அமெரிக்கால மட்டும் காணப்படுற ஒரு ஸ்பீஷீஸ். இதன் தலையிலிருந்து கழுத்து வரை காணப்படும் பிரைட் ஒயிட் ப்ளூமேஜ் தான் இதன் அடையாளம். இவை அமெரிக்காவின் மிகப்பெரிய பறவைகளாக அறியப்படுது. அதோட இதன் கூடுகளும் மிக பிரம்மாண்டமானதாக இருக்குமாம். மேலும் இதை வருடம் ரிப்பேர் செஞ்சு இன்னும் ஸ்ட்ராங் ஆகுமாம். அதனால இதன் கட்டுமானம் 12 அடி வரை கூட பெருசாகுமாம். உங்களுக்கு தெரியுமா, கழுகுகள் தங்களுடைய இறுதி காலம் வரை ஜோடி மாற்றாமல் ஒரே துணையோடு வாழக்கூடியவை. வருடம் தங்களுடைய பழைய கூட்டுக்கே திரும்பி வந்து முட்டையிட்டு குஞ்சுகளை வளர்த்து பிறகு பிரிந்து செல்லும் பழக்கமுடையவை. Which country's national bird is blue crane? நீலக்கோக்கை எந்த நாட்டின் தேசிய பறவை? ஈஜிப்ட், ஹாண்டுராஸ், சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்காவின் தேசிய பறவை ப்ளூ கிரேன். இது பாரடைஸ் கிரேன் அப்படின்னு சொல்றதுண்டு. ப்ளூயிஷ் கிரே கலர்ல இருக்கிற இந்த சிறிய வகை கொக்குகள் தென் ஆப்பிரிக்காவில் மட்டும் காணப்படுபவை. இவைகளும் காலம் முழுக்க ஒரே ஜோடியோடு வாழக்கூடிய பறவைகள். வருடம் கூடு கட்டி முட்டையிட்டு ஆண் பெண் 2 அடை காக்கும். முதல் வருடம் பெற்ற குஞ்சுகளை அடுத்த நெஸ்டிங் சீசன்ல விரட்டி விட்டுருமா. உங்களுக்கு தெரியுமா, இந்த ப்ளூ கிரேன்ஸ் சவுத் ஆப்பிரிக்காவின் பாரம்பரிய சின்னம். அதாவது பழைய டிரைபல்ல ஒரு வழக்கம் இருந்ததாம். போரில் வீர சாகசங்கள் புரிந்த போர் வீரர்கள் மற்றும் மன்னர்களின் தலைகளில் கௌரவிக்கும் விதமாக இந்த ப்ளூ கிரேன் சிறைகளை சூட்டுவார்களாம். Which country's national bird is javan hawk? ஜாவன் பறந்து இந்த நாட்டின் தேசிய பறவை? தாய்லாந்து, இந்தோனேஷியா, மடகாஸ்கர். இந்தோனேஷியாவின் தேசிய பறவை ஜாவன் ஹாக் ஈகிள். இது பரந்தினத்தை சேர்ந்தது. பருந்துகள் கழுகுகளை விட சிறியவை. ஜாவன் ஹாக்ஸ் பிறந்த நிலையிலிருந்து அடல்ட் ஆகும் வரை இதனுடைய இறங்குகளின் தோற்றம் மற்றும் நிறம் மாறிக்கொண்டு இருக்குமாம். அதனால இது இனம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினமாம். எல்லா பறந்தையும் போல இந்த அடல்ட் ஹாக்ஸின் கழுத்திலும் வெண்மை நிறம் காணப்படுகிறது. இதன் தலையில் உள்ள கொண்டையும் இதற்கு ஒரு அடையாளம். இது ஜாவா தீவில் மட்டும் காணப்படும் பறவை இனம். உங்களுக்கு தெரியுமா, இந்தோனேஷியாவின் நேஷனல் எம்ப்ளம்ல நம்ம விஷ்ணு புராணத்துல குறிப்பிட்டிருக்கிற கருடன் அப்படிங்கிற பருந்து இடம் பெற்றிருக்கு. இந்தோனேஷிய மக்கள் இந்த ஜாவன் ஹாக்க கருடனாகவே பாக்குறாங்க. Which country's national bird is tipper? tipper இந்த நாட்டின் தேசிய பறவை? நார்வே, ஜெர்மனி, பிரான்ஸ். நார்வேயின் தேசிய பறவை டிப்பர்ஸ். டிப்பர்ஸ்களில் பல வகைகள் உண்டு. இது ஒயிட் த்ரோட்டட் டிப்பர்ஸ் அழைக்கப்படுது. காரணம் இதன் தொண்டை பகுதியில் காணப்படும் வெண்மை நிறம். டிப்பர்ஸ்கள் அருவிகள் அல்லது வேகமான ஆற்றின் கரையில் கூடு கட்டுபவை. இது அடிக்கடி தன் தலையை தண்ணிக்குள்ள முக்கி எடுக்கிறதுனால இதுக்கு டிப்பர்ஸ்னு பேரு. டிப்பர்ஸ் பறவை அருமையாக டைவிங் செய்யக்கூடிய பறவை. உங்களுக்கு தெரியுமா, டிப்பர்ஸ்கள் தண்ணீருக்கு மேல வேகமாக நடக்கக்கூடியவை. அது மட்டும் இல்ல, தண்ணீருக்கு அடியிலும் நடக்குமா.
Which country's national bird is great white pelican, வெள்ளை pelican இந்த நாட்டின் தேசிய பறவை? பல்கேரியா, ஆஸ்திரியா, ரோமேனியா. ருமேனியாவின் தேசிய பறவை கிரேட் ஒயிட் பெலிகன்ஸ். இவை முட்டையிடும் காலங்களில் யுரேஷிய பகுதிகளில் அதிகம் காணப்பட்டாலும் ஆப்பிரிக்கா, யூரோப், ஏசியா ஆகிய 3 கண்டங்களிலும் காணப்படுகிறது. வின்டர் சமயத்துல யூரோப்ல இருந்து மற்ற இடங்களுக்கு புலம்பெயருமாம். பிரீடிங் சமயத்துல ஃபீமேல் பேர்ட்ஸ் லைட் ஆரஞ்சு நிறத்திலும் மேல் பேர்ட்ஸ் லைட் பிங்க் நிறத்திலும் காணப்படுறதுனால இவைகளுக்கு ரோசி பெலிகன்ஸ் ஒரு பேர் உண்டு. பெலிகன்ஸின் அடையாளம் அதன் த்ரோட் பவுச், அதாவது தொண்டை பைகள். உங்களுக்கு தெரியுமா? பொதுவா பெலிகன்ஸினுடைய அலகுகள், பவுச் மற்றும் அதன் இறகுகளின் நிறம் எல்லாம் மீட்டிங் சமயத்துல கலர் மாறுமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும் நினைக்கிறேன். இப்ப வீடியோவோட ஆரம்பத்துல கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில். மயில் நமது தேச பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1963 பிப்ரவரி 1. அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை சந்திக்கும் வரை பாய்.